ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போற இடியம் எதை பத்தி அப்படின்னா let sleeping dogs lie. No, let sleeping dogs lie. Well, let sleeping dogs lie. That's what I was thinking. He always says, let sleeping dogs lie. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா தூங்கிட்டு இருக்க டாக தேவையில்லாம எழுப்பி பிரச்சனைய வாங்கிக்காத. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு, ஆனா இப்போதைக்கு அது தொல்லை எதுவுமே தரல அப்படின்னா லீவ் இட் அலோன். ஃபார் எக்ஸாம்பிள், நான் என்னோட பாஸை மீட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். என் ஃப்ரெண்ட் என்கிட்ட சொல்றான், he is in a very bad mood. If you go and see him, you will end up in trouble. Better let sleeping dogs lie. So guys, if the problem does not causing trouble, don't try to fix it or change it. இப்படி யூஸ்ஃபுல்லான idioms நிறைய இருக்கு இங்கிலீஷ்ல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. or if English have